ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன இருக்க போகுதுன்னா, என்னுடைய ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குது, நான் எப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன்னு ஒரு சின்னதாக டூர் பார்க்கலாம் வாங்க. என்னுடைய ஃப்ரிட்ஜு பார்த்திங்கன்னா டபுள் டோர் ஃப்ரீசர் செக்ஷன், அப்புறம் நார்மல் ஃப்ரிட்ஜ் ஒன்று. ஃப்ரீசர் செக்ஷனுக்கு மேலே பார்த்திங்கன்னா நான் நிறைய ஃபோட்டோஸ்லாம் ஒட்டி வச்சுருப்பேன். ஏதோ ஒரு பிளேஸ் போனேன்னா அங்கே மேக்னெட் விற்பாங்க, அதெல்லாம் நான் ஒட்டி வச்சுருப்பேன், ஞாபகமாக இருக்கும்ல. அடுத்தது பார்த்திங்கன்னா நார்மல் ஃப்ரிட்ஜு செக்ஷன் தான். அதில் எங்களுக்கு 1 2 3 கம்பார்ட்மெண்ட் இருக்குது. அடியில் 2 தக்காளி வெங்காயம் போடுறதுக்கான ஒரு கம்பார்ட்மெண்ட்டு. இங்கே டோரில் பார்த்திங்கன்னா 2 கம்பார்ட்மெண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு பெட்டி இருக்குது. ஸோ இப்போ இதில் நான் என்ன சிம்பிளாக வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். நம்ம ஃபோட்டோஸ்லாம் ஃப்ரிட்ஜில் ஒட்டி வச்சுக்கலாங்க. நம்ம ஞாபகார்த்தமாக அதை அடிக்கடி ஓப்பன் பண்ணும்போது பார்த்துக்கலாம். இப்போ நான் ஃப்ரீசரில் என்ன இருக்குன்னா, பச்சை பட்டாணி, தேங்காய், அப்புறம் பன்னீர் வச்சுருப்பேன், ஐஸ்கிரீம், நவாப்பழம், சின்ன வெங்காயம் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருப்பேன். இதெல்லாம் தான் இருக்கும் ஃப்ரீசரில். ஸோ அடுத்தது நம்ம நார்மல் ஃப்ரிட்ஜில் போனோம்னா 3 கம்பார்ட்மெண்ட் இருக்கும். மெயினாக டோரில் 2 கம்பார்ட்மெண்ட் இருக்கிறதுல பார்த்திங்கன்னா கேன் ஐட்டம்லாம் ஒரு இதில் வச்சுருக்கேன். கேன் ஐட்டம்னா என்னென்ன இருக்குன்னா, ஹர்ப்ஸு, அதுக்கப்புறம் ஹாலிவ்ஸு, அலப்பட பெப்பர்ஸ்லாம் வச்சுருப்பேன். அதுக்கு கீழே உள்ள கம்பார்ட்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ், ஸ்ட்ராபெரி, ராஸ்பெரிலாம் வச்சுருப்பேன், தயிர்லாம் வச்சுருக்கேன். இப்போ உள்ள இந்த 3 கம்பார்ட்மெண்ட்ஸில் பார்த்திங்கன்னா மேலே பிக்கல்லாம் வச்சுருக்கேன். பிக்கிள் அந்த சைஸில் உள்ள டப்பாங்கெலாம் அந்த இடத்துல வச்சுருக்கேன். நடுவில் பார்த்திங்கன்னா முட்டை, பட்டர், அப்புறம் மீடியம் மெல்லிஸான டப்பா வச்சுருப்பேன். கீழே பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டான பொருளெல்லாம் வச்சுருப்பேன், பால், இட்லி மாவு இதெல்லாம் வச்சுருப்பேன். அவ்வளோதான், என்னுடைய ஃப்ரிட்ஜில் சிம்பிளாக தான் வச்சுருக்கேன். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.